ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் VOLTAMPS யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாய் ஹலோ வெல்கம் காய்ஸ், திஸ் இஸ் VOLTAMPS. இந்த வீடியோவில் இந்த மகாராஜா ப்ரோலாஜிக் போர்டை டெஸ்ட் பண்ணி ஆடியோ ரெசல்ட் எப்படி இருக்குன்னு கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போர்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த போர்டை பார்த்திங்கன்னா நான் என்னோடய டெஸ்டிங் ஆம்ப்ளிஃபையரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நான் இதை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். யூஎஸ்பி போர்ட்லேருந்து வர அவுட்புட்டை பார்த்திங்கன்னா இந்த ஒயர் மூலமாக இந்த போர்டுக்கு இன்புட்டாக கொடுத்துருக்கேன். பவர் சப்ளை பார்த்திங்கன்னா இந்த ஒயர் மூலமா 24024 வோல்டேஜ் இன்புட் கொடுத்துருக்கேன். இந்த ஒயர் மூலமாக பவர் சப்ளை கொடுத்துட்டேன். இந்த ஒயர் மூலமாக இன்புட் கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்புட் இந்த சென்டர் அண்டு சப்வூஃபர் அவுட்புட்டையும் 2 சரவுண்ட் அவுட்புட்டையும் பார்த்திங்கன்னா ஆம்ப்ளிஃபையருக்கு இன்புட்டாக கொடுத்துட்டேன். இந்த ஒயர் பார்த்திங்கன்னா சரவுண்ட் இன்புட், இது சப்வூஃபர் அண்டு சென்டருக்கான இன்புட். இந்த ஆம்ப்ளிஃபையரில் இருக்கிற சப்வூஃபர், சென்டர் அண்டு சரவுண்ட் இந்த 3 கண்ட்ரோல் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த போர்ட்லேருந்து 4 அவுட்புட் தான் வருது. ஃப்ரண்ட் சேனலுக்கான அவுட்புட் பார்த்திங்கன்னா இந்த போர்டில் இல்லை. எப்படி இன்புட் கொடுத்துருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இது சப்வூஃபர், இது சென்டர். மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து வர சென்டர் அண்டு சப்வூஃபர் அவுட்புட்டை எடுத்து விட்டுட்டு மகாராஜா போர்ட்லேருந்து வர அவுட்புட்டை பார்த்திங்கன்னா இந்த 2 கண்ட்ரோலுக்கும் இன்புட்டாக கொடுத்துட்டேன். இது சப்வூஃபர், இது சென்டர். இதே மாதிரி தான் சரவுண்டு கண்ட்ரோல்லையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ்க்கான கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. நான் அதில் எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100K வால்யூம் கண்ட்ரோல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த போர்டில் ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் இருக்க வேண்டிய இடத்துல 47K ரெசிஸ்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த 100K வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த 2 ப்ரீசெட்டும் பார்த்திங்கன்னா சென்டர் வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. இது மூலமாக நம்ம யூஸ் பண்ணுற சப்வூஃபருக்கு ஏற்ற மாதிரி சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சியையும் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சென்டர் வாய்ஸையும் பார்த்திங்கன்னா நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய சப்வூஃபருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீக்வன்சியை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டேன். இப்போது சப்வூஃபர் வால்யூம் மட்டும் வச்சுருக்கேன். சென்டர் அண்ட் சரவுண்டை பார்த்திங்கன்னா குறைச்சிட்டேன். சப்வூஃபர் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரிஜினல் ரிசல்ட்டில் ஒரு 50% உங்களால் கேட்க முடியும். அடுத்து சென்டர் சேனலோட ரிசல்ட்டை கேட்கலாம். இந்த ப்ரீசெட்ஸை அட்ஜஸ்ட் பண்ணும்போது சென்டர் வாய்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுங்கிறத கேளுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சரவுண்டு சேனலோட ரிசல்ட்டை கேட்கலாம். இப்போது சரவுண்ட் வால்யூம் மட்டும் வச்சுட்டேன். மீதி 2ஐயும் பார்த்திங்கன்னா குறைச்சிட்டேன். கேளுங்க. இப்போது டோட்டலாக இந்த போர்டோட ரிசல்ட்டை கேட்கலாம். ஆடியோ கேட்டிருப்பீங்க, மறுபடியும் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. நான் எப்பவும் ப்ளே பண்ணுற அந்த ரீமிக்ஸ் சாங்கை ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. இந்த போர்டுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தோம்னா டேரெக்டாக மெயின் கெப்பாசிட்டர்ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டேன். இது கிரவுண்ட், இது ப்ளஸ், இது மைனஸ். போன வீடியோவில் இந்த போர்டையும் பார்த்திங்கன்னா காட்டியிருந்தேன். இந்த 2 போர்டும் பார்த்திங்கன்னா சேம் ரிசல்ட்டு தான் இருக்குது, சேம் ஆடியோ குவாலிட்டி தான். இந்த 2 போர்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தோம்னா இந்த போர்டு த்ரூ ஹோல் டைப்பில் பண்ணியிருக்காங்க, இந்த போர்டு SMD டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த SMD டைப் போர்டு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக JBL 1300 வாட் சப்வூஃபருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டில் இந்த இடத்துல 100K ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இந்த போர்ட்லேயும் ஒரு 100K வால்யூம் கண்ட்ரோலை இந்த இடத்துல ஆட் பண்ணுறது மூலமாக நம்ம யூஸ் பண்ணுற சப்வூஃபருக்கு ஏற்ற மாதிரி இந்த போர்டையும் பார்த்திங்கன்னா நம்மளால் ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மற்றபடி
சென்டர் அண்டு சரவுண்ட் சேனல் அவுட்புட் பார்த்திங்கன்னா 2 போர்ட்லேயும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. இந்த போர்டில் பார்த்தோம்னா சென்டர் சேனலில் மட்டும் சில்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த போர்டில் சென்டருக்குன்னு தனியாக 2 ப்ரீசெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நம்ம சென்டர் வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இந்த எஸ்எம்டி டைப் போர்டில் அந்த ப்ரீசெட்ஸ் கொடுக்கல. ஒன்லி சப்வூஃபர் கெயின் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி 2 போர்டும் பார்த்திங்கன்னா சேம் ரிசல்ட்டு தான். இந்த போர்டை பார்த்திங்கன்னா நீங்கள் நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆடியோ கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. ஆடியோ ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. ஹெட்ஃபோனில் கேட்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் டேரெக்டாக கேட்கும்போது ஆடியோ ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் விஜய்ங்கிற நண்பர் பார்த்திங்கன்னா ரியர் சேனல் அவுட்புட் ஒரு லைன் தான் வருது, அதை எப்படி 2 சேனலுக்கு அதாவது லெஃப்ட் ரைட்டாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக இந்த சர்க்யூட்டில் இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். டிவிடி இன்புட் கொடுக்கும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா சரவுண்ட் லெஃப்ட் சரவுண்ட் ரைட்னு தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ப்ரோலாஜிக் மூலமாக அவுட்புட் எடுக்கும்போது அது மோனோவாக தான் வரும். நாம் அதை இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்து தான் யூஸ் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் VOLTAMPS யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.